நமக்கு காரம்லாம் நமக்கு ஆகாது, இருந்தாலும் அதை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். I've seen a lot of change, been through a lot of pain. Some things ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டாஸ் பியூட்டி லைஃப். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா குஜராத் வடோதராவில் இருக்கோம். ஸோ இந்த ஏரியாவோட பேர் வந்துட்டு கீர்த்தி ஸ்டெப் நேரு பவன் அப்படின்ற இடத்துல இருக்குது. இதோட லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் ஒரு வேளை இங்கே வரீங்க அப்படின்னா இந்த டிஷ்ஷஸ் டேஸ்ட் பண்ணணும் அப்படின்றப்போ நீங்கள் இங்கே வந்துடலாம். நம்ம வந்திருக்க ஷாப்போட நேம் வந்து மகாகாலி சேவ் உசல் அப்படின்ற ஷாப்பு. ஸோ இங்கே எதுக்காக ஸ்பெஷலாக வந்திருக்கோம் அப்படின்னா இங்கே இருக்க ஃபுட் வந்து வடோதராவில் இந்த இடத்துல மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபுட் வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காது, தமிழ்நாட்டிலையும் இந்த ஃபுட் இல்லை. ஸோ நம்ம பாவ் பாஜி மற்ற ஐட்டமெல்லாம் நம்ம தமிழ்நாட்டிலையும் கிடைக்கும் பானிபூரியிலேருந்து. ஸோ இந்த ஐட்டம் அங்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக என்ன இருக்குது அதில் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் தான் இங்கே வந்திருக்கோம். ஸோ உள்ளே போயிட்டு அந்த ஐட்டம் பற்றி எந்த டீட்டெயிலுமே தெரியாது, ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ் இருக்குது அப்படின்றது மட்டும் தான் தெரியும். ஸோ எப்படி இருக்குன்றத கொண்டு எல்லாத்தையுமே நம்ம உள்ளே தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். But all will be okay. I move on each and every day. The past is where it stays. Way back a year ago, I've changed for the better this time. I thought I would never be fine. I strive just to say I'm alright. And for the first time in a long time, I'm alright. I've seen a lot of change, been through a lot of pain. Some things are not the same as they were a year ago, but all will be okay. I move on each and every day. The past is where it stays. Way back a year ago. ஸோ ஓகே, இப்போ வந்து சாப்பிட வந்தாச்சு. இது பேர் வந்துட்டு சேவ் குசட் அப்படின்ற பேர் இருக்குது. இதுக்கு பட்டர் சேவ் குசட், அப்புறம் சீஸ் சேவ் குசட் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொடுக்குறாங்க. வடோதராவில் மட்டும்தான் இந்த ஃபுட் வந்து ரொம்ப ஃபேமஸாக, வேறு எங்கேயுமே கிடைக்காதான். ஸோ அதனால வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபுட்டாக இங்கே வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கோம். பட் இதை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இது எப்படி சாப்பிட்றதுனே ஆக்சுவலாக தெரியல. இங்கே பாவு கொடுத்துட்டாங்க, இங்கே வந்து க்ரீன் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் கொடுத்துருக்காங்க. தென் இதில் வந்துட்டு ஏதோ ஒரு சட்னி, இந்த பட்டாணியெல்லாம் போட்டு ஒரு குருமா மாதிரி போட்டு சேவ் போட்டு கொடுத்துருக்காங்க. சீஸ் வேணும் அப்படின்னா சீஸ் இல்லாமலும் இந்த இது தனியாக கொடுக்குறாங்க. இது வந்து சேவ் குசட். இந்த சீஸை வந்து நம்ம வேணும் அப்படின்றப்போ நம்ம வாங்கி அதில் போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அது வந்து சீஸ் சேவ் குசட்டாமா. இது சாப்பாடு தீந்துருச்சு அப்படின்னா திருப்பி இதை போட்டுட்டு இங்கே வந்து அந்த கிரேவி கொடுத்துருக்காங்க, வேணும்னா நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். தென் இந்த இதில் இருக்க காரம் பத்தலை அப்படின்ற பட்சத்துக்கு இந்த 2 சட்னி கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே வந்துட்டு காரமாக லைட்டாக இதை எடுத்து அதில் போட்டுட்டு சாப்பிட்றது தான். ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து க்ரீன் சில்லின்னு நினைக்கிறேன். ஸோ எதுவுமே இன்னும் டேஸ்ட் பண்ணல. ஸோ உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ நமக்கெல்லாம் வந்துட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது இதில் எப்படி டேஸ்ட் பண்ணுறதுன்னு. நம்ம ஊரில் இந்த பேல்பூரி கொடுக்குவாங்களே, அது கூத்துற அந்த மசாலா தான் அது சாப்பிட்டதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியல. இதுவுமே வந்துட்டு அந்த சேவ் வந்து நல்லா ஊறி இருக்குது அந்த பேல்பூரி இதில். ஸோ சாப்பிட்ருக்கோம், அதனால் நமக்கு வந்து டிஃப்ரென்ஸாக தெரில. சீஸ் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். சீஸ் போட்டு சாப்பிடும்போது ஃப்ளேவர் கொஞ்சம் இன்னுமே நல்லாயிருக்கு. நார்மலாக சாப்பிட்றத விட அந்த சீஸோட ஃப்ளேவர் சேர்த்து வரும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. எனக்கு இதுவே நல்லா காரமாக தான் இருக்குது. காரம் பத்தாதவங்களுக்கு இதெல்லாம் போட்டுக்கலாமா. ஸோ இது டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக நான் லைட்டாக போட்டு காட்டுறேன். இந்த சைடு இந்த நார்த் இந்தியா சைடில் நிறைய காரம் சேர்த்துக்கிறாங்க. ஓகே, நமக்கு காரம்லாம் நமக்கு ஆகாது, இருந்தாலும் அதை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். தொண்டையிலேருந்து மூக்கு வரைக்கும் காரம் ஏறுது, அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ காரமாக இருக்குது. ஆனால் ஒவ்வொருத்தரும் வாங்கி சாப்பிட்றத பார்த்தேன். கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு 1/2 பிளேட் காலி பண்ணிடுறாங்க. அவ்வளோ காரம் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரில. இதை பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. க்ரீன் சில்லி இது வந்துட்டு இஞ்சி எல்லாமே போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பச்சை மிளகாய் பச்சையாக அரைச்சி கொடுத்துருக்காங்க, அதுவுமே ஒரு காரமானது. ஓகே, இதில் வந்துட்டு இதை எடுத்து இந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு பாவு கூட நல்லாயிருக்கு. அந்த ஸ்ப்ரிங் ஆனியனோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு பாவு கூட ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்துட்டு திருப்பி நம்ம அதே தான் எல்லாத்துக்குமே டேஸ்ட் பண்ணி சொல்லிவிட்டேன், அதே ப்ரொசீஜர் தான் போகுது. ஸோ நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வரேன். ஓகே, இப்போ நம்ம சாப்பிட்டு வெளியே வந்தாச்சு. ஸோ பில் நம்ம கையில் இருக்குது. ஸோ பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக பில் ரேட் கொடுத்துருக்காங்க. அந்த சேவ் உசல்னு சொல்லிட்டு சீஸ் எதுவுமே இல்லாமல் இருந்தது இல்லையா, ஸோ அந்த சேவ் போட்டு அந்த மசாலா ஊற்றி கொடுத்தாங்களே, அது 47 rupees. பன்னு வந்து 1 piece வந்து 2 rupees, 8 piece நம்ம வாங்கியிருந்தோம். சீஸ் வந்து அந்த ஒரு பிளேட் வந்து 30 rupees. அப்புறம் வாட்டர் பாட்டில் வாங்கியிருந்தோம். ஸோ இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக 108 rupees வந்தது. ஸோ இதுதான் அந்த பில்லோட அமௌண்ட். நான் பில் பார்த்துக்கோங்க. ஸோ ஓகே, இப்போ சாப்பாடை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு ஸ்நாக் ஐட்டம் அப்படின்றப்போ நம்ம தமிழ்நாட்டிலே வந்துட்டு இதெல்லாம் இப்போ நிறையாவே கிடைக்கிது. பட் ஆனால் இந்த ஐட்டம் இந்த சேவில் இந்த இதை போட்டு எடுத்து சாப்பிட்றது வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் நான் பார்த்ததில்லை. இங்கே வந்து கேட்டப்பயுமே இங்கே வடோதராவில் மட்டும்தான் இது கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த ஸ்பெஷல் ஐட்டம்காக தான் இங்கே வந்து நம்ம அந்த வீடியோ எடுக்க வந்தோம். ஸோ சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருந்துச்சு, ரொம்ப மோசம் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. ஸோ நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்துருந்தாங்க, நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி ஃப்ளேவரில் அந்த மாதிரி டேஸ்ட்டில் அதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி. நீங்கள் இந்த பக்கம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ஒரு கால் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வேறு எங்கேயும் கிடைக்காத ஒரு ஐட்டம் இங்கே கிடைக்குது அப்படின்றப்போ நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது இந்த சைடு வர்றப்போ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு செம்மையான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஷைனிங் அப் பிரபா, பாய்.